ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து Whirlpool 6.5 kg டாப் லோட் வாஷிங் மிஷினு 123 மாடலு. ரொம்ப ஓல்டுன்னுலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு லேட்டஸ்ட் தான். இது ப்ராப்ளம் என்னென்னா, நமக்கு வந்து இன்லெட் வால்லேருந்து தண்ணி உள்ளே வந்த உடனே அது எந்த ஃபோர்ஸாக வருதோ அதே ஃபோர்ஸில் வந்து வெளியில் போயிடுது. ஸோ இது என்ன ப்ராப்ளமாக இருக்கும்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ட்ரெயின் லப்பர் வந்து ஏதாவது உப்பு அதிகமாக டஸ்ட் அதிகமாக சேர்ந்து கூட நமக்கு வந்து வாட்டர் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னா ஏதாவது பிளேடு இல்லைன்னா செட்டு பட்டனு இல்லை சம்திங் ₹1 காயினு அந்த மாதிரி ஏதாவது கூட நம்ம உள்ளே வந்து அந்த லப்பர் கிட்ட கரெக்டாக அந்த பெண்டு கிட்ட வந்து மாட்டிச்சு அப்படின்னா அப்போ கூட வந்து வாட்டர் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரிமூவ் பண்ணி பார்க்குறோம். ஒருவேளை லப்பர்னால் லப்பரு, இல்லை எதனா டஸ்ட் இருந்தால் அதை நம்ம க்ளீன் பண்ணிட்டு திருப்பி வந்து நம்ம ஃபிட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இது ரிமூவ் பண்ண ஒருவேளை எடுக்கணும் அப்படின்னா அந்த டோர் வந்து ரிமூவ் பண்ணணும். இது வந்து அவ்வளோ சிம்பிளாக இருக்காது. நம்ம சாம்சங்கு இல்லை எல்ஜி அதுக்கு வந்து நமக்கு வந்து அந்த பேக் சைட் டோர் கிட்டே இருக்கும். அதனால் ரிமூவ் பண்ணுறதுக்கு இல்லை க்ளீன் பண்ணணுன்னா கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். Whirlpool பொறுத்த வரைக்கும் உள்ளே கொடுப்பாங்க. அது வந்து கலட்டுறது கூட கலட்டி மாட்டுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்காக இருக்கும். இது மிஷினே கொஞ்சம் நல்லா சாய்ச்சி வச்சுட்டு நம்ம வந்து ரிமூவ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ தான் வந்து 2 சைடு பிடிச்சி சுற்றினா தான் அது வந்து சுற்றும். அவ்வளோ டைட்டாக இருக்கும் இது வந்து. அந்த லப்பரில் கீழே வந்து துரு பிடிச்ச மாதிரி இருக்குதுன்னா ஏதோ பின்னோ இல்லை எதுனா காயின் இல்லை ஏதாவது வந்து அந்த மாதிரி அடைச்சிருந்துருக்கலாம். உள்ளே வந்து ஏதோ ஐரன் பீஸ் தான் ஏதோ மாட்டியிருக்கு, இல்லை ஆணி அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம். ஏதோ சட்டுக்கு குட்டியிருந்த பின்னு வந்து அதில் மாட்டியிருக்குது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா லப்பர் வந்து கொஞ்சம் வந்து கேப் விட்ரும். அந்த கரெக்டாக அந்த பெண்டு கிட்ட வந்து மாட்டியிருந்திருக்கு. அதனால் என்ன ஆகும்னா வாட்ரு வந்து வர்ற வாட்ரு அதாவது எவ்வளோ ஃபோர்ஸாக வருதோ அதே ஃபோர்ஸ் வந்து வெளியில் போகிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த லப்பரை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபிட் பண்ணிடுறோம். ஒரு வேளை இப்போ நம்ம ஃபிட் பண்ணதுக்கப்புறம் கூட ஒரு வேளை லீக்கேஜ் ஆகுது அப்படின்னா அந்த லப்பர் கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணி ஆகணும். அதாவது நம்ம ஜஸ்ட்டு மிஷினை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு 2 பக்கெட்டில் வந்து வாட்டர் வந்து நம்ம ஃபுல்லாக உள்ள ட்ரம்மில் வந்து லோடு ஊற்றுறோம். அதாவது அந்த ப்ரெஷருக்கு வந்து நமக்கு வெளியில் வராமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டினியூஸாக வாட்டர் வந்துட்டுருக்கிறப்ப கூட நமக்கு வெளியில் போகாது. அது ஒரு அதாவது வாட்டர் லெவல் வந்து நமக்கு உள்ள ட்ரம்மில் இருக்கிறப்ப வெளியில் போகாதுன்னு கணக்கு. ஒரு பக்கெட்டுக்கு வரல, 2வது பக்கெட்டு கூட நம்ம ஊற்றி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்லெட் வால் கனெக்ட் பண்ணி கண்டினியூ ரன்னிங்கில் விட்டு செக் பண்ணிக்கலாம். நம்ம 2வது பக்கெட்டு ஊற்றுறோம். அதாவது ஒரு பக்கெட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 லிட்டர்னு வச்சுக்கோங்க, ஒரு 20 லிட்டரு கணக்கு. வாட்டர் வெளியில் வரல. ஸோ லப்பர் வந்து அந்த பின்னு தான் நமக்கு ப்ராப்ளம். க்ளீன் பண்ணி போட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து செட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம மிஷின் வந்து ரன்னிங்கில் விட்டு அந்த இன்லெட் வால்லேருந்து தண்ணி வர வச்சு கூட நம்ம செக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஒரு வேளை புதுசாக வந்து நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். అది మాత్రమే క్లీన్ చేసుకుంటాను.